உன் மனசுக்கு ஒன்று சரின்னு படுது. நீ பாட்டுக்கு அதுக்கு செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சுட்டே தான் இருக்கணும். அது நீ நினைச்சபடி முடிஞ்சாலும் முடியாட்டியும் நீ கரெக்டானதான் செஞ்சேன்னு உன் மனசுல ஒரு திருப்தி இருக்கும்ல. அது ஒண்ணுதான் லைஃப்ல 100% நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே விஷயம். மற்றதெல்லாம் 50-50 தான். இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோபோலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே. வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுதாகர், சன் ஆஃப் மதர் நேச்சர். இன்றைக்கி என்னோடய ஸ்பெஷலாக பொங்கல் ஸ்பெஷலாக இல்லாமல் வித்தியாசமாக இன்றைக்கி ஒரு இயற்கை சார்ந்த ஒரு தோசை வகைகளில் வந்து செய்ய முயற்சி பண்ணேன். நல்லாவும் வந்தது, நல்லா அருமையான டேஸ்ட் வந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மில்லட் மிக்ஸ், தோசை மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து சிறு குறு தானிய தோசை மாவு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. எந்த சைட் டிஷ் இல்லாமல் இதுவாகவே சாப்பிட்ருக்கேன். இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மில்லட் ரைஸஸ், அதாவது வந்து வரகரிசி, தினை அரிசி, சாமை அரிசி, அப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி, வெள்ளை சோளம், நவதானியங்கள், பச்சைப்பயிறு, சம்பா கோதுமை, மக்காச்சோளம், கவுனி அரிசி, இது எல்லாமே சேர்ந்த மாதிரி வந்து ஒரு மில்லட் மிக்ஸ் வந்து மாவா, அதாவது அந்த ஹோம்மேடு ப்ராடக்ட் இது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அருமையான தோசை. அதை வந்து ஜஸ்ட்டு என்னென்ன பண்ணேன்னா, இந்த தோசை மாவு ஒரு எல்லாம் மிக்ஸ் பண்ண தோசை மாவு ஒரு டம்ளர், ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். தென் அதோட வந்து நம்மளோட கருப்பட்டியும் வெல்லமும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். மீன்ஸ் ஜாகரி, ஆடட் ஜாகரி சுகர். அப்புறம் வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்துக்கிட்டேன். இதோட ஜஸ்ட்டு நான் வந்து ஐ ஜஸ்ட் வென்ட் டு அம்பலம், கோவில் போயிருந்தேன், டெம்பிள். வேர் ஐ கெட் துளசி. தட் துளசி ஆல்சோ ஆடட் இன் திஸ். துளசி பேசில் சொல்லுவாங்க இங்கிலீஷில். தட் இஸ் ஆல்சோ ஆடட். லிட்டில் சால்ட் அண்ட் ஜீரா பொடி அண்ட் லிட்டில் ஆயில், ஜிஞ்சில் ஆயில், நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு ஒரு ½ அன் ஹவர் இது பண்ணிட்டேன். தென் ஃபஸ்ட்டு தோசை நான் போட்டிருக்கேன். அது ஃபஸ்ட்டு தோசை இப்படி வந்தது. ஜஸ்ட்டு பரவாயில்ல, ஆனால் கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருந்தது தோசை இதுவானாலும். ரெண்டாவது தோசை, அடுத்த தோசை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்தது, அருமையாக சூப்பராக இருந்தது, நல்ல ஹெல்த்தியும் கூட. இது எதுக்கு இந்த பதிவுனா, நல்ல இயற்கை சார்ந்த உணவு வந்து இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. அழகாக நம்ம இயற்கையை ரசித்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு கொண்டக்கடலை, மீன்ஸ் this is called I don't know what is exactly in English, but still it's green peas, something like that, sundal. So this is how my lifestyle kind of thing. This is my kitchen stuff, whichever I shown, no, that thinai arsi, traditional rices, millet rices, that one. So this is my mini kitchen, and whatever small preparations so far I did. And this is sambar I prepared. This is my house owner's terrace garden, which is they are really good. They're kind of love towards the nature. It's really amazing. They have their own honey
honey, like natural honey, they are growing. It's almost superb. Almost all natural spinach, like கீரை சொல்லுவாங்க தமிழில், கீரை வகைகள் இருக்குது. இதுதான் அந்த இதோட தேன்கூடு பெட்டி அவங்க வளர்க்குறாங்க. this honey their own growing places. This is my another preparation. This is first store I met in Dindigul for purchasing this kind of traditional rices, organic rices. This is again this is called Sattu Maavu Kanji, millet mix. For instead of drinking tea and coffee, we can have this with additional preparations. That is also been I so long back I just prepared a video and shared in my channel. This is my another preparation, tomato rice with the tomato and some side dish. This is my house owner, cute child. This is when I was going to தாடிக்கொம்பு temple, கோயிலுக்கு போயிருந்தேன். It is located in தாடிக்கொம்பு. It's a 2000 years old temple, very good temple. I was just admired. Usually I don't have no habit of going to temples constructed in the recent years, because I respect and love my ancestor historical creations like Rajaraja Cholan and so many historical kings of this south region. ராஜராஜ சோழன் நம்ம மாமன்னர் அவர் கட்டின அந்த கோயில்களில் சிறப்பு. இது ஒரு பெருமாள் கோயில், தாடிக்கொம்புன்னு சொல்லிட்டு திண்டுக்கல்லில் இருக்கிறது. அருமையான கோயில், 2000 வருஷம் பழமையான கோயில். சான்ஸே கிடையாது, சூப்பராக இருந்தது. அருமையான ஒரு பயணம். ஒரு மழை மலையும் பக்கத்தில் இருக்குது. மழை இருக்கிற அந்த டைமில் நைட்டில் அந்த மலையோர பகுதியில் இருக்கிற ஒரு இதில் நடந்து இல்லாட்டி பைக்கில் போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா தாடிக்கொம்புன்ற இடம் ரீச் பண்ணுவோம். some 10 kilometers or less than 10 kilometers திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய சிம்பிளான இது. ஸோ just I wanted to share this one. This is my small kitchen stuffs. I think I'm enjoying this the whatever the contribution from Mother Nature. இந்த இயற்கை தாய் நமக்கு, இயற்கை அன்னை, இயற்கை பூமி நமக்கு இந்த பொங்கல் நாளில் மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் இதே மாதிரி நம்ம இயற்கையை மதித்து சந்தோஷமாக இருந்தோன்னா, if you respect Mother Nature and the earth, the universe as a whole, without polluting and doing all nonsense stuffs. Just if we it is not necessary to protect the nature. Nature knows how to protect it. What we all supposed to contribute is we should not pollute actually. இயற்கையை மாசுபடாமல் நம்ம பண்ணாலும் இப்போ அதை பாதுகாக்கணும்னு அவசியம் இல்லை. அது நம்ம இயற்கை நம்ம நேசிக்கிற அளவுக்கு அதை நம்ம பொல்யூட் பண்ணாமல் இருந்தாலே, மாசுபடுத்தாமல் இருந்தாலே நல்லது. இது எனக்கு தோணுச்சு, சின்ன மெசேஜ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய ஒரு ஜஸ்ட் மெமரிஸ். என்னோடய ட்ராவலிங் இது மூமெண்ட்ஸில் இது ஒரு இம்பார்ட்டண்ட் குக்கிங் ஒரு ஸ்கில் விச் ஐ காட் இட். இது காலிஃப்ளவர் பக்கோடா நான் ட்ரை பண்ணது. ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட்டு நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல், எந்த தொந்தரவும் இல்லாமல்.
எல்லோரும் கேட்பாங்க, எப்படி சுதாகர், நிறைய நண்பர்கள் இருக்காங்க என்னோடய வெல்விஷர்ஸு, கேட்பாங்க, என்ன சுதாகர் எப்படி எந்த ஊரில் இருக்கிற, எப்படி சந்தோஷமாக இருக்கிற நீ மட்டும், நாங்களாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இருக்கட்டும், பரவாயில்ல, உங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி பதிவுகளில் போடுறேன். ஸோ தட் இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்குது, இந்த மாதிரி ஒரு உலகம் ஒன்று இருக்குது, இது மாதிரி ஒரு இயற்கை சார்ந்த உணவுகள் இருக்குது, இயற்கையை ரசிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் எங்கேயாச்சும் எங்கேயாவது போகணும், ஏதாச்சும் ஒரு இடத்துல ரசிக்கணும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் 8122847010. என்னோடய ஃபேஸ்புக் ஐடி வந்து சிங்கர் ஸ்பேஸ் சுதாகர் ஸ்பேஸ் வி. யூடியூப் ஐடி வந்து சுதாகர் ஸ்பேஸ் வி ஸ்பேஸ் பீயிங் ஸ்பேஸ் ஹியூமன், அதாவது சுதாகர் வி பீயிங் ஹியூமன். மற்றும் வேறு ஒரு நல்ல ஒரு காணொலியில் நம்ம பார்ப்போம். மேலும் மேலும் நிறைய வீடியோஸ் நான் வந்து போகிற இடங்கள்ல என்னோடய பிளானே பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும். டோட்டல் 29 ஸ்டேட்ஸ் இருக்குது. அந்த 29 ஸ்டேட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டேட் வந்து ஒரு 16 to ஜஸ்ட் அண்ட் இமேஜினேஷன் 15 to 20 டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ஆர் 14 to 20 டிஸ்ட்ரிக்ஸ் அண்ட் ஆவரேஜ் இருக்கும்போது இட் வில் கம் அரவுண்ட் ஒரு 600 600 டிஸ்ட்ரிக்ஸ். இட் மே பி கம்மிங் 600 to 700 டிஸ்ட்ரிக்ஸ் வந்து மாவட்டங்கள் வந்து மாநிலங்களும் மாவட்டங்களும் இப்படி நிறைய இருக்கிறதுனால ஸோ நம்ம வந்து இந்த 600 டிஸ்ட்ரிக்ஸ் வந்து என்னோடய அடுத்த ஒரு 15 வருஷத்தில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி நேச்சுரலாக நம்ம ஐ வாண்டட் டு என்ஜாய் மை லைஃப். ஸோ திஸ் இஸ் மை அஜெண்டா. அண்ட் டியூரிங் மை ட்ராவல் என்னோடய வாழ்க்கை பயணத்தில் இஃப் சம்மன் இஸ் இன்ட்ரெஸ்டட் டு ஜாயின் ஆர் சம்மன் இன்ட்ரெஸ்டட் டு spare some 10 days or 2 days kind of staying with me or sharing with me experience, beautiful experience, என் கூட ட்ராவல் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா யூ கேன் ஜஸ்ட் ஆல்வேஸ் வெல்கம். நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். ஒரு நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலி கமிட்மெண்ட்டு அப்படி இருக்கிறதுனால எல்லோரும் பிகாஸ் ஆஃப் தி ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் தே ஆர் நாட் ஏபிள் டு கான்சன்ட்ரேட் ஆன் திஸ் கைண்ட் ஆஃப் எக்ஸ்ப்ளோரிங் நேச்சர், அட்வென்ச்சரஸ் இது இயற்கை சார்ந்த பயணங்கள் வந்து அவங்களால போக முடியல, ஃபேமிலி ஒரு ப்ரெஷர் இருக்கிறதுனால. அதுவும் இல்லாமல் நம்ம வலுக்கட்டாயமாக வந்து கார்ப்பரேட் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணும்போது இட் இஸ் பிகாஸ் ஆஃப் ஹெவி ப்ரெஷர் ஃப்ரம் தி கார்ப்பரேட்ஸ். we are not able to, many people are not able to concentrate on this kind of natural adventurous thing. So if anybody interested to spare that time for a couple of days or a couple of months or a couple of years, definitely can get in touch with me. தாராளமாக என்னோட கான்டாக்டில் இது பண்ணேன். இது மெயினாக இந்த பதிவு போட்டது காரணம் முன்னாடி சொன்ன இந்த மாதிரி இது மூலயமா யாருக்காவது என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டாக இருக்கும், இயற்கையை வந்து ரசிக்க முடியாமல் அவங்களால வந்து எதுவும் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல தகவலை வந்து கலெக்டிங் சம் குட் இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் ரெஜிஸ்டரிங் இன் மை சேனல் அண்ட் த்ரூ வாட்ஸ்அப். திஸ் இஸ் மை வாட்ஸ்அப் நம்பர் ஆல்சோ 8122847010. So in this I will just keep posting to all my friends and things. Almost 400 to 500 contacts in India, Sri Lanka and some Gulf countries, and even in France also I have some good friends over there. So I maybe first time my full plan is to travel India and explore India. If you want to know good informations and for your family, உங்களோட குடும்பத்தினர் வந்து சந்தோஷமாக எங்கேயாச்சும் நல்லா வந்து ஒரு மகிழ்ச்சியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு விருப்பப்பட்டிங்கன்னா அதுக்கான இடங்கள்லாம் நான் போட்டு பதிவு பண்ணுறேன். நீங்கள் இதை பார்த்து கூட உங்களோட லைஃப்பை வந்து யூ கேன் ஜஸ்ட் பி ஹாப்பி. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு நல்லெண்ணத்துக்காக தான் நான் பண்ணுறேன். அதனால தான் யூடியூப்பில் போடுறேன். இல்லைன்னா நான் மட்டும் தனியாக இருந்து நான் ரசிச்சுட்டு நான் பாட்டு நான் அப்படியே போயிருக்கலாம். நான் அப்படி எனக்கு இருக்கிற விருப்பம் இல்லை. என்னோடய சக மனிதர்களும் வந்து இந்த இயற்கையை வந்து ரசிக்கணும், அழகாக இருக்க வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய எண்ணம். இருக்கிற 1008 பிரச்சனை இல்லை.
எல்லாத்தையும் மறக்கணும் அப்படின்னா முடியாது. சில நேரத்தில் மறந்து இருக்கணும்னா அதுக்கான நல்ல பதிவுகள் ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும். அதுக்கான முயற்சியில் தான் ஜஸ்ட் டூயிங் ஆல் திஸ் registering my videos in my channels and things. Just enjoy, keep supporting, just watch my YouTube channel. Whatever comments you want to post, உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட்ஸ் இருக்குதுன்னா you can just post and you are most welcome. It is not necessary. I accept both bad comments as well as good comments. எனக்கு I will not get affected. அதெல்லாம் பார்க்க போகிறதில்ல. பட் உங்களுக்கு ஏதாச்சும் விருப்பம் இருந்ததுன்னா அதை கமெண்ட்டில் நான் பார்த்து படிக்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு இஃப் யூ இன்ட்ரெஸ்டட் தென் யூ கேன் டெஃபினெட்லி கெட் இன் டச் வித் மீ. தேங்க்யூ கைஸ். ஐ எம் யுவர் சுதாகர், லவ்லி சுதாகர், சன் ஆஃப் மதர் நேச்சர். குட் பை. உன் மனசுக்கு ஒன்று சரின்னு படுது. நீ பாட்டுக்கு அதுக்கு செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சுட்டே தான் இருக்கணும். அது நீ நினைச்சபடி முடிஞ்சாலும் முடியாட்டியும் நீ கரெக்டானதான் செஞ்சேன்னு உன் மனசுல ஒரு திருப்தி இருக்கும்ல, அது ஒண்ணுதான் லைஃப்ல 100% நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே விஷயம். மற்றதெல்லாம் 50-50 தான்.